இன்சைட் ஸ்கூப் என்ற ஐஸ்கிரீம் நிறுவனம் சுகாதார அமைச்சின் ஆலோசனையின் பேரில் அதன் பெய்பா கவ் எனும் பிரபலமான இருமல் மருந்தின் சுவை கொண்ட ஐஸ்கிரீம் தயாரிப்பை உடனடியாக நிறுத்தியுள்ளது. இந்த ஐஸ்கிரீமை ஆன்லைனில் ஆர்டர் செய்தவர்களுக்கு பணம் திருப்பி தரப்படும் எனவும், இதனால் ஏற்படக்கூடிய ஏதேனும் இடையூறுகளுக்கு மிகவும் வருந்துகிறோம் எனவும் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறது இன்சைட் ஸ்கூப். இதனிடையே தொண்டைப்புண் மற்றும் இருமலுக்கு நிவாரணம் அளிக்கும் இம்மருந்து அபாயகர மருந்து கட்டுப்பாட்டு ஆணையத்தின் கீழ் இந்த இருமல் மருந்து பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், கர்ப்பிணி பெண்கள் இதனை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த இருமல் மருந்தை தவறாக பயன்படுத்தி குற்றம் புரிபவர்களுக்கு 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, அதிகபட்சம் 20,000 ரிங்கிட் அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம் என்றும் அது கூறியுள்ளது. இந்தியர்களின் இதய குரல் மக்கள்